ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈகிள் வீடியோ தமிழ். இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, சப்வே ஈஸியாக அப்படியே ஹேக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களுக்கு இந்த ஆப் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். டூ ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஆப் வச்சு நீங்கள் என்ன வேணால் ஹேக் பண்ணிக்கலாம், ஃப்ரீ ஃபயர் பப்ஜி தவிர. இது சும்மா ஃபனுக்கு தான் கைஸ், நீங்கள் யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஈகிள் வீடியோ தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்துட்டு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பாருங்க கைஸ், மேலே சர்ச் கொடுத்து இப்போ வந்துட்டு சப்வே சர்ஃபர்ஸ் MOD மோட் அப்படின்னு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு வந்துடும் பாருங்க, டாப் ஃபர்ஸ்ட்டில் ஒன்று வரும் பாருங்க, சப்வே சர்ஃபர்ஸ் மோட் அன்லிமிட்டெட் காயின்ஸ் கீஸ் அப்படின்னு போட்டு வரும். அது கீழே வந்து நீங்கள் அந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இன்ஸ்டாலும் போட்டுக்கோ. நீங்கள் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணதால ஓப்பன் போட்டுருக்கேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஃபைல் மேனேஜருக்குள்ளே போய்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணுவோம். ஐயோ, இதுக்கு நெட் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் இமெயில் ஐடி கேட்கும், நீங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருங்க. ஏதாச்சும் சும்மா கொடுங்க, இதுக்கு நெட்டெல்லாம் வேணாம். இது சும்மா நம்ம ஹேக் பண்ணியிருக்கிறதால இப்படி கேட்கும், நீங்கள் கொடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வேறு பாருங்கள், காயின்ஸ் அண்ட் கீஸ் மட்டும் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ மில்லியன் அன்லிமிட்டட் காயின்ஸ் கீஸ் அப்படி தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ போர்டு வேணால் வாங்கிக்கலாம். இப்போ மீ ஆப்ஷனுக்குள்ளே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லா கேரக்டரும் அன்லாக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்துட்டு காயின்ஸ் இல்லாதப்ப ஐயோ காயின்ஸ் இல்லையே, இந்த கேரக்டர் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு தோணும். இப்படி நிறைய ஹேக் பண்ணி எல்லா கேரக்டரும் வச்சுருக்கிறதால என்ன இப்படி இருக்குது, நம்ம சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். போர் அடிச்சிடும். இப்போ ஸ்கேட்டிங் போர்டு பாருங்கள், எல்லா போர்டும் ஐயோ ஹோம் போயிடுச்சு. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், சாரி. திஸ் அப்ளிகேஷன் நீட் இன்டர்நெட் அப்படின்னு கேட்கும். நீங்கள் ஓகே கொடுக்காதீங்க, வேற எங்கேயாச்சும் சும்மா தொட்டிங்கன்னா போயிடும். மறுபடியும் இமெயில் ஐடியா, சரி இமெயில் ஐடி கொடுத்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, நான் ஸ்கேட்டிங் போர்ட்ஸ் அப்படியே காமிக்கல இப்போ காமிக்கிறேன் பாருங்க. எல்லா போர்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன ஸ்கேட்டிங் போர்டு பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம், எல்லாமே இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோ முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் விளையாட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்கேட்டிங் போர்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்கேட்டிங் போர்டில் பறக்க வச்சா பறந்துகிட்டே இருக்குது, கீழே வந்துட்டு குனிய வேண்டிய அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக இது குனிஞ்சிரும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது, பறக்க விட்டால் அப்படியே பறந்துக்கிட்டே இருக்கு கொஞ்ச நேரத்துக்கு. இதில் கீழே குனிய வேண்டிய அவசியமே இல்லை, அதுவே தன்னால் கீழே குனிஞ்சிரும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், வா சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணி விளையாடணும்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டூ ஆப்போட லிங்க்கு மறக்காமல் டூ ஆப் ஏற்றி கூகுள் போயிட்டு ஏற்றிக்கோங்க. அப்புறம் ஃபைல் மேனேஜருக்குள்ளே போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஏற்றிக்கோங்க, ஃபன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்குறேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். கைஸ், நீங்கள்லாம் ஹேக் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃபன் பண்ணுங்கள் நல்லா. எப்படி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது 100% ஒர்க்கிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஒர்க் ஆச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.